ஹலோ கைஸ், வெல்கம் டு வீடியோ இருக்கும். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா அவங்களோட மவுஸில் வந்து டபுள் கிளிக் வந்து ஒர்க் ஆகாது. இல்லை சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா கிளிக்கே ஒர்க் ஆகாது. ஆனால் மவுஸ் வந்து பார்த்திங்கன்னா நல்ல கண்டிஷனில் தான் இருக்கும். நீங்கள் தூக்கி போடுறதுக்கு முன்னாடி ஒரு டைம் நீங்கள் உங்கள் மவுஸை வந்து நான் பண்ணுற மாதிரி நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். அப்படி ஒர்க் ஆகிடுச்சுன்னா உங்களுக்குலாம் லாபம். ஸோ வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் ஒன்று நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. லெட்ஸ் கோ. வெல்கைஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா என் மவுஸில் வந்து அந்த டபுள் கிளிக் வந்து பார்த்திங்கன்னா ஒர்க்கே ஆகாது. ஸோ ஆஸ் யூஷுவல் நான் மவுஸ் வந்து கனெக்ட் பண்ணிவிட்டு என் மவுஸில் என்ன பிரச்சனைனா மூமெண்ட்லாம் கரெக்டாக இருக்குது. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா லெஃப்ட் கிளிக்கோ ரைட் கிளிக்கோ வந்து பார்த்திங்கன்னா கிளிக் பண்ணாலும் சரி, இல்லை டபுள் கிளிக் பண்ணாலுமே சரி ஒர்க்கே ஆகிறதில்ல. ஆனால் மூமெண்ட் மட்டும் கரெக்டாகுது. ஸோ இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா மவுஸில் அந்த சென்சாரில் தான் ஏதோ ஒரு தப்பு இருக்குதுன்னு நினைக்கிறேன். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து மவுஸ் வந்தோட ரிமூவ் பண்ணிடலாம். பேக் கவர் வந்து ரிமூவ் பண்ணலாம். உங்கள் மவுஸை திருப்பி பார்த்தாலே மோஸ்ட்லி ஒரு ஸ்க்ரூ மிஞ்சி போனால் 2 ஸ்க்ரூ அந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ அது என்ன டைப்பு, மைனஸாக இல்லை ப்ளஸ் டைப்பான்னு சொல்லி பார்த்துட்டு நீங்கள் வந்து ஸ்க்ரூ ட்ரைவர் யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ நான் ஏன் இந்த மாதிரி யூஸ் பண்ணுறேன்னா, சரி இந்த டூல் வந்து வாங்கியாச்சு, ஸோ என்ன பண்ணுறது, ஸோ வாங்கியாச்சு, ஸோ வீடியோவில் காமிச்சு கொஞ்சம் சீன் ஓட்டலாமேன்னு சொல்லி தான் நான் வந்து ரிமூவ் பண்ணுறேன். நீங்கள் இதை வச்சு ரிமூவ் பண்ணுறதுக்குள்ளே போதும்னு ஆகிடும். ஏன் வந்து பார்த்திங்கன்னா கம்ஃபர்டபுளாகவே இருக்காது, சும்மாவே கம்ஃபர்டபுள் கிடையாது. ஸோ இந்த மாதிரி ஒரு ஒர்க் பண்ணும்போதெல்லாம் வேஸ்ட்டு. இந்த டூல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஜஸ்ட் ஒரு சர்வைவல் பர்பஸ் அந்த மாதிரி ஒன்றா யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி நீங்கள் வந்து பேக்கில் இருக்க ஸ்க்ரூவை வந்து ரிமூவ் பண்ணி நீங்கள் சேஃபாக வச்சுக்கோங்க. ஏன் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஸ்க்ரூ தொலைஞ்சிச்சுன்னா இது தேடி கண்டுபிடிக்கிறதுக்குள்ளே போதும்னு ஆகிடும். ஸோ ஒரு பத்திரமா ஒரு டப்பாவில் வச்சுக்கோங்க, நம்ம வந்து முடிக்கிற வைக்கும். ஸோ நீங்கள் வந்து கேப் ஓப்பன் பண்ணும்போது கொஞ்சம் ஆஷாக இல்லாமல் கொஞ்சம் மெத்தடாக ஹேண்டில் பண்ணுங்கள், ஸ்லோவாக ஹேண்டில் பண்ணுங்கள், ஓகேங்களா? ஏன்னா இதில் இருக்க ஒவ்வொரு காம்போனண்ட்டுமே வந்து பார்த்திங்கன்னா சின்ன காம்போனண்ட். ஸோ லைட்டாக டேமேஜ் ஆகிடுச்சுனாலுமே நம்ம மவுஸ் வந்து வேஸ்ட்டாக போயிடும். ஸோ இது கிளிக் பண்ணி பாருங்கள். ஸோ அந்த எந்த இடத்துல மூவ்மெண்ட் இருக்குதுன்னு சொல்லிட்டு. ஸோ இதில் இந்த வீல் பக்கத்தில் லெஃப்ட்டு ரைட்டுன்னு இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் அதோட ப்ரெஷர் சென்சார், ஹாட் டச் சென்சார் சொல்லுவாங்க. ஸோ அந்த இடத்துல தான் வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட இது வந்து டஸ்ட் எதுனா இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ ஐசோப்ரோபைன் ஆல்கஹால் வந்து பார்த்திங்கன்னா க்ளீனிங் பர்பஸ்க்காக யூஸ் பண்ணுவாங்க. எல்லாத்தோட லிங்க்குமே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். ஸோ இந்த மாதிரி ஒரு 4 ஸ்ப்ரே பாட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஜஸ்ட் ஒரு 100 ருபீஸ் சம்திங் தான். ஸோ நம்ம துணி யூஸ் பண்ணி பாட்டிலேருந்து ஊற்றி இது பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா இது ஈஸியாக எவாப்ரேட் ஆகிடும். ஸோ அதனால் நம்ம ஒரு பாட்டில் வச்சுட்டு ஒரு ஸ்ப்ரே இது யூஸ் பண்ணோன்னா எஃபெக்டிவாக யூஸ் பண்ணலாம். ஸோ வேஸ்டேஜை கம்மி பண்ணலாம். ஏன்னா ஒரு டைமும் நம்ம பாட்டில் கேப் ஓப்பன் பண்ணும்போது அது ஈஸியாக எவாப்ரேட் ஆகிடும் அந்த ஐசோப்ரோபைன் ஆல்கஹால். ஸோ நம்ம என்ன பண்ணுறோன்னா இந்த இயர்பட்ஸில் வந்து ஸ்ப்ரே பண்ணிக்கிறோம். துணியை வச்சு இது பண்ணுறதோட இந்தமாதிரி பட்ஸ் வச்சு இது பண்ணிங்கன்னா கொஞ்சம் சேஃப்டியாக மெத்தடாக ஹேண்டில் பண்ணுறதுக்கு யூஸ் ஆகும். மற்றபடி ஒன்றும் இல்லை. ஸோ ஸ்மூத்தாக ஹேண்டில் பண்ணுறதுக்காக தான். ஸோ இப்போ அதை வந்து வெட் ஆகிடுச்சு அந்த காட்டன் இயர்பட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா. ஸோ நம்ம ரொம்ப பவர்லாம் கொடுக்க தேவையில்ல, ஜஸ்ட்டு அந்த ஒய்ப் பண்ணுங்கள். ஸோ ரைட் சைடெலாம் ஒய்ப் பண்ணுங்கள். அந்த மாதிரி உங்களுக்கு எந்த சைடு கிளிக் ஆகுலையோ அந்த சைடு கிளிக் பண்ணி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சைடு பார்த்து நீங்கள் வந்து ஒய்ப் பண்ணிக்கோங்க. ஸோ அதே சமயம் உங்கள் மவுஸில் எதுனா டஸ்ட் இருந்துச்சுன்னா ஜஸ்ட்டு ப்ளோ பண்ணிக்கோங்க. ஏதோ ஒரு ஆஷாக எதுவுமே பண்ணாதீங்க. ஏன்னா மவுஸில் இருக்கிறது எல்லாமே குட்டி காம்போனன்ட்ஸ் தான். ஸோ அந்த மவுஸோட கவர்லேயும் அதேமாரி பண்ணிக்கோங்க. ஏன்னா டஸ்ட் இருக்கிறதுனால தான் அந்த சென்சாரில் சரியான என்ன சொல்கிறது சரியான ரெஸ்பான்ஸ் பண்ண மாட்டேங்குது. ஸோ நம்ம நல்லா வைப் பண்ணிவிட்டு வேறு எங்கன்னா டஸ்ட் இருக்கா அப்படின்னு சொல்லி நீங்கள் ஒரு டைம் பார்த்துட்டு ஜஸ்ட்டு ஊதி விட்ருங்க டஸ்ட் எதுனா இருந்துச்சுன்னா, ஓகேங்களா? ஸோ நீங்கள் கேப் எடுக்கும்போது எப்படி இருந்துச்சோ அதேமாதிரி நீங்கள் வந்து கேப் வந்து கரெக்டாக ஃபிட் பண்ணிடுங்க. எப்போவுமே மவுஸ் வந்து ஹேண்டில் பண்ணாதீங்க, அவ்வளோ தான் சொல்லலாம். ஏன்னா காம்போனன்ட்ஸ் எல்லாமே குட்டி காம்போனன்ட்ஸ், ஓகேங்களா? இப்போ நம்ம ஆஸ் யூஷுவல் நம்ம பார்த்திங்கன்னா ஸ்க்ரூ மாட்டிட்டு நம்ம வந்து டைட் பண்ணிடலாம். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா மவுஸ் வந்து ஒர்க் ஆகுது. நான் ஏன் அந்த ப்ளூடூத் மவுஸ் அங்கே தூக்கி வச்சுருக்கேன், யாருன்னா வந்து நீங்கள் ஏமாத்துறீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதுக்காக தான் நான் அந்த மவுஸ் வந்து அந்த இடத்துல கிளிக் பண்ணி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா தெரியுது. அது வந்து மூவ் ஆகிறது வந்து உங்களுக்கு தெரியும். நல்லா ரைட் கிளிக் ஒர்க் ஆகி ரீஃப்ரெஷ் கொடுக்குறேன், நீங்களே பாருங்கள். ரைட் கிளிக் யூஸ் பண்ணி தான் ரீஃப்ரெஷ் கொடுக்க முடியும், லெஃப்ட் கிளிக் யூஸ் பண்ணி தான் கிளிக் பண்ண முடியும். எல்லாருக்குமே தெரியும் தான், இருந்தாலும் சொல்கிறேன், 2 கிளிக்குமே ஒர்க் ஆகுதுன்னு சொல்ல வரேன். ஹோப் கைஸ் இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு வந்து ஒரு லைக் கொடுத்துட்டு ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ ஆஸ் ஆல்வேஸ் தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். பாய்.